Hey guys, this is Adira. Welcome back to a new video. Hope you all are doing good. இந்த சீரீஸ்ல வந்து நாங்கள் ரீசெண்டாக போன கொடைக்கானல் ட்ரிப்போட vlogs தான் வந்து மொத்தமாக இருக்க போகுது. ஸோ இஃப் யூ ஆர் இன்டு ட்ராவலிங் ஆர் நீங்கள் கொடைக்கானலுக்கு வந்து போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னா வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் சென்னை டு மதுரை ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து கொடைக்கானலுக்கு பைக்லேயே போகணும், விச் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் டெசிஷன்ஸ் தட் வி மேட். மதுரை வந்து ரீச் ஆனதுமே அங்கே ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லேயே வந்து லான்ச் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது, விச் இஸ் லைக் த பெஸ்ட் திங். ஸோ இவ்வளோ சூப்பராக வந்து அந்த லான்ச்சை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ க்ளீனான பிளேஸ் இருக்கிறது வந்து we couldn't believe it. So we got fresh from there and we straight away headed to Madurai Meenakshi Amman temple. மதுரையில் பிளான்ஸ் எங்களுக்கு பெருசாக எதுவுமே இல்லை, பட் டெம்பிள் வந்து ஜஸ்ட் விசிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து வி ஜஸ்ட் வென்ட் தேர். அண்ட் முக்கியமாக வந்து வி ஷுட் ட்ரை த ஃபுட் ஓவர் தேர் அப்படின்ற தாட்டில் தான் வந்து போயிருந்தோம். பட்